உலகத்திலேயே மிக பாதுகாப்பான ஒரு பைக் இருக்கு. இந்த பைக்கை நீங்க யூஸ் பண்ணும்போது வெயில் மலையில இருந்து பாதுகாப்பா கார்ல டிரைவ் பண்ற மாதிரி இருக்கும். இந்த பைக் மேல ஒரு கார் இடிச்சாலோ இல்லனா யாராவது தள்ளனாலோ கீழே விழாது. இந்த வண்டியோட அகலம் 1 மீட்டரும் சுமார் 360 கிலோ வெயிட் இருக்குமா. இந்த வண்டியை நம்ம டிரைவ் பண்ணும்போது எந்த சுச்சுவேஷன்லயும் வண்டி கீழே சாயாதான். ஏன்னா இந்த பைக்கோட சென்டர்ல ஸ்பீடா சுத்தக்கூடிய 2 ஸ்கைரோஸ்கோப் பிளேட்டுகள் இருக்காம். இதுல ஆட்டோமேட்டிக் ஃப்ரீக்வென்சி டெக்னாலஜி இருக்கிறதால வண்டியை பேலன்ஸ் பண்ணி கீழே சாய விடாதான். இந்த வண்டி 5 செகண்ட்ல 100 கிலோமீட்டர் ஸ்பீடை தொட்டுடுமா.